வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு பீட் குக்கிங் தமிழ் சேனல். நான் உங்க பீட்டர். தாட் ஃபார் த டே, அன்பு தற்பொழிவை நாடாது. இதோட ஷார்ட் மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட உண்மையான அன்பு இருந்துச்சுன்னா நம்ம சொன்னது தான் மற்றவங்க கேட்கணும், நம்ம சொன்னது தான் நடக்கணுங்கிற எண்ணம் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. மற்றவங்க சொல்கிறதையும் அக்செப்ட் பண்ணணும். அதே நேரத்தில் நம்ம சொன்னது அவங்க கேட்கலங்கிறதுனால கோபமும் நம்மளுக்கு வரக்கூடாது. இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான திருநெல்வேலி ஸ்டைலில் இட்லி பொடி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி புதுமையான இட்லி பொடின்னு ஒன்று போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் பாருங்கள். அதில் நம்ம எள்ளும் சேர்த்துருப்போம், கொள்ளும் சேர்த்துருப்போம். இதில் அப்படி கிடையாது, கொஞ்சம் ட்ரெடிஷன் மெத்தட். இதில் உளுந்து கொஞ்சம் நம்ம ஜாஸ்தியாக போடுவோம், கடலைப்பருப்பு கொஞ்சம் கம்மி பண்ணுவோம். உளுந்தோட பெனிஃபிட் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், கால்சியம் இருக்குது, அது ரொம்ப நல்லது, ப்ரோட்டீன் இருக்குது, ரொம்ப நல்லது. அதனால் இந்த மெத்தடை நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், அதே மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இட்லி பொடி அருமையாக இருக்கும். 20 வருஷத்துக்கு முன்னாடி திருநெல்வேலியில் கிருபை ஃபுட் ப்ராடக்ட்ஸ்னு ஒரு கம்பெனி நாங்கள் நடத்திட்டு வந்தோம். அதில் உள்ள அதே ரேஷியோவில் உள்ள மெத்தடில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது அந்த ப்ராடக்ட் பயங்கரமாக போச்சு, திருநெல்வேலி ஃபுல்லாக நிறைய மக்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. நம்ம அதே ரேஷியோ அதே மெத்தடில் இன்றைக்கி பண்ணுவோம். இதே இதில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் உளுந்தோட குவான்டிட்டி, கடலைப்பருப்போட குவான்டிட்டி ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பூடை நம்ம எப்படி இதில் சேர்க்க போகிறோங்கிறது ஒரு முக்கியமான ஒரு காரியம். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், அப்போ தான் இதில் உள்ள சின்ன சின்ன நுணுக்கங்கள் உங்களுக்கு க்ளீனாக தெரியும். இன்றைக்கி நம்ம மண் சட்டியில் தான் வறுக்க போகிறோம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கிடுவோம். சட்டி சூடாகிடுச்சு. இந்த டைமில் நம்ம உளுந்து சேர்த்துடலாம். உளுந்து பாருங்கள், தொலி உளுந்து நான் 100 கிராம் எடுத்துருக்கிறேன். இதை நம்ம சேர்த்து நல்லா வறுத்துருவோம். 10 ஸ்பூன் அளவு நம்ம உளுந்து இன்றைக்கி எடுத்துருக்குறோம். இது நல்லா இந்த ப்ரௌனாக வர நம்ம வறுப்போம். இந்த மெத்தடில் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே தனித்தனியாக தான் வறுக்கணும், மொத்தமாக சேர்த்து வறுக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டைமிங்கில் வறுப்படும். ஆனால் இப்போ உள்ள மெத்தட், ஈஸியான மெத்தட் பார்த்திங்கன்னா, நம்ம புதுமையான மெத்தட்னு ஒன்று பார்த்தோம் இட்லி பொடி. அதில் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வறுத்துருப்போம். அது நம்ம கொஞ்சம் இப்போ உள்ள ஃபாஸ்ட் உலகத்தில் நம்ம ஈஸியாக பண்ணுற மெத்தட். இது ட்ரெடிஷ்னலாக பொறுமையாக பண்ணுற மெத்தட். பாருங்கள், கலர் நல்லா மாறிடுச்சு. ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துட்டே இருக்கோம். இப்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அந்த ப்ரௌன் தெரியுதுல, இப்போ நல்லா வந்துடுச்சு. வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இதை நம்ம வேறு ஒரு தட்டில் எடுத்து வச்சு மாற்றிடலாம். கடலைப்பருப்பு நம்ம 25 கிராம் சேர்க்குறோம். உளுந்து 100 கிராம், கடலைப்பருப்பு 25 கிராம், 1க்கு 4ங்கிற ரேஷியோ. ஸ்பூன் கணக்கில்னு பார்த்தீங்கன்னா 10 ஸ்பூன் நம்ம உளுந்து எடுத்துருந்தோம். கடலைப்பருப்பு ஒரு 2.5 ஸ்பூன் இல்லைனா 3 ஸ்பூன், அதுக்கு மேலே போடக்கூடாது. கடலைப்பருப்பு கம்மியாக தான் இருக்கணும். உளுந்தோட குவான்டிட்டி தான் இந்த பொடியில் ஜாஸ்தியாக இருக்கணும். பாருங்கள், கடலைப்பருப்பு கரெக்டாக 1.5 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் தான் ஆச்சு. கலர் மாறிடுச்சு. இந்நேரம் நம்ம இதையும் மாற்றி வச்சிடலாம். இப்போது நம்ம வத்தல் இது கூட சேர்த்துருவோம். நம்ம ஒரு 7 வத்தல் எடுத்து வச்சுருக்கிறோம், இதை கூட சேர்த்துடலாம். அது கூடவே கருவேப்பிலை, ஒரு கைக்கொத்து கருவேப்பிலை, நல்லா காஞ்ச கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துருவோம். இதை நம்ம கரெக்டாக 1 நிமிஷம் இது பண்ணால் போதும், டக்குன்னு ஹீட் ஆயிரும். அதுக்கு மேலே கருக விட்டுறக்கூடாது. இது போட்டு ஒரு 20 செகண்ட் ஆயிடுச்சு. இது கூட நம்ம கொஞ்சம் உப்பு, 1/2 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிடுவோம். அந்த வத்தலேருந்து வர்ற அந்த காரம் இந்த உப்பு போடும்போது கொஞ்சம் கம்மியாகும். இது கூடவே நம்ம கொஞ்சம் காயம், ஒரு 1 டீஸ்பூன் காயம் நம்ம சேர்த்துருவோம். போட்டு ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்குங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த 7-8 வெள்ளைப்பூடு தோலோட அதையும் இப்போ சேர்த்துருவோம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நம்ம சேர்க்கணும். காயம், வெள்ளைப்பூடு இதெல்லாம் சும்மா லைட்டாக நம்ம வறுப்புறதுக்காக தான். இதுவும் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதையும் நம்ம தட்டில் போட்டு வச்சுருவோம். எல்லாத்தையும் ஒரு தட்டில் போட்டு எடுத்து வச்சுட்டோம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு மையா இல்லைன்னா கொஞ்சம் குறைன்னு அரைச்சிட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். பாரம்பரியமான இட்லி பொடி அரைச்சிட்டு வந்துட்டோம். வாங்க நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். நேற்று அரைச்ச புதுமையான இட்லி பொடிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசங்கிறதையும் நம்ம இன்றைக்கி பார்த்துருவோம். இது நம்ம இன்றைக்கி அரைச்சிருக்கிற பாரம்பரியமான பொடி. இந்த சைடில் இருக்கிறது நம்ம நேற்று அரைச்ச புதுமையான பொடி. இந்த புதுமையான பொடியில் நம்ம என்ன சேர்த்துருக்கிறோம்னா எள்ளும் கொள்ளும் சேர்த்துருக்குறோம். இதில் நம்ம பாரம்பரியமான கருப்பு உளுந்து, கடலைப்பருப்பு, வத்தல், பூடு, கருவேப்பிலை, காயம் இவ்வளோ மட்டும் தான் சேர்த்துருக்குறோம். இப்போ இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். வாங்க, டிஃப்ரென்ஸ் பிட்வீன் பாரம்பரியம் அண்ட் புதுமை டெஸ்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாரம்பரியத்தை பார்த்துருவோம். இன்றைக்கி பண்ண பாரம்பரியம் வெள்ளைப்பூடு, பச்சை வெள்ளைப்பூடு வாசம் அடிக்குது.
உளுந்தோட டாமினேஷன் தான் ஜாஸ்தியாக இருக்குது. கருப்பு உளுந்தோட டாமினேஷன் நல்லா இருக்குது. சூப்பர் உளுந்து வாசம் சூப்பராக இருக்குது. கருவேப்பிலை வாசம் இருக்குது. பச்சை வெள்ளைப்பூடோட வாசம் நல்லா இருக்குது. உளுந்தோட வாசமும் நல்லா இருக்குது இந்த பாரம்பரியமான பொடியில். இப்போ நம்ம புதுமையான பொடியில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உளுந்து வாசம் இருக்குது. எள்ளோட வாசமும் இதில் இருக்குது. பூடோட வாசமும் எனக்கு ரொம்ப தெரியலை. ஆனால் நம்ம இதில் வந்து பூடோட பச்சை பூடோட வாசம் நல்லா தெரியுது. இதில் வந்து நம்ம பூடோட வாசம் தெரியலை. உளுந்து எள்ளு இது நம்ம கொல்லோட வாசம்லாம் ரொம்ப தெரியலை இதில். எனவே டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். புதுமையான இட்லி பொடி வரைக்கும் நல்லாயிருக்கு. இதில் இந்த எள்ளு இது தருது. மற்றபடி உளுந்து இதுவும் நல்லா இருக்குது. பாரம்பரியம். சூப்பராக இருக்குது. பாரம்பரியமாக புதுமையான ஏன்ட்ட கேட்டிங்கன்னா நான் வந்து பாரம்பரியத்துக்கு தான் ஓட் பண்ணுவேன். ஏன்னா இதோட இந்த வாசம் வந்து உளுந்தோட வாசமும் பச்சை பூடோட வாசமும் படு சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்த் பெனிஃபிட்டும் ஜாஸ்தி இருக்குது இதில் புதுமையில். ஏன்னா அதில் கொள்ளு சேர்த்துருக்குறோம், எள்ளும் சேர்த்துருக்குறோம். அதே மாதிரி அவசரமாக பண்ணுறது பார்த்திங்கன்னா புதுமை ஓகே. ஆனால் எனக்கு பர்சனலாக பிடிச்சது பாரம்பரியமானது. நீங்களும் ரெண்டுமே ட்ரை பண்ணுங்கள். ரெண்டும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சுன்னு கட்டாயம் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு எதுவும் வீடியோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. நம்ம அதை கட்டாயம் போடுவோம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.